பிரபல நடிகரும் இயக்குனருமான பிரதாப் போத்தன் வயது மூப்பு காரணமாக காலமானார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் வசித்து வந்த பிரதாப் போத்தன் தூக்கத்திலேயே இறந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். பிரதாப் போத்தன் என்றால் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு சற்றென்று நினைவுக்கு வருவது மூடுபனி படத்தில் இரவு வேளையில் கிட்டாரை வைத்துக்கொண்டு அவர் பாடும் என் இனிய பொன் நிலாவே என்ற பாடல்தான். இந்த படத்தில் சைக்கோத்தனமான வேடத்தில் அவர் நடித்து அனைவரையும் கவர்ந்தார். அழியாத கோலங்கள், மூடுபனி, ஆயிரத்தில் ஒருவன், அலெக்ஸ் பாண்டியன், பூஜை உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள இவர் மீண்டும் ஒரு காதல் கதை, ஜீவா, வெற்றி விழா, சீலப்பேரி பாண்டி உள்ளிட்ட 12 படங்களையும் இயக்கியுள்ளார். ஓரிரு படங்களையும் தயாரித்தும் உள்ளார். ஹீரோ, வில்லன், காமெடி என நடிப்பில் பன்முக பரிணாமத்தை காட்டியவர் பிரதாப் போத்தன். 1985ஆம் ஆண்டு சிறந்த அறிமுக இயக்குனருக்கான தேசிய விருது மீண்டும் ஒரு காதல் கதை திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. கேரள மாநில அரசின் விருது, பிலிம்பேர், சைமா போன்ற விருதுகளையும் பிரதாப் பெற்றுள்ளார். பிரதாப் போத்தன் மறைவுக்கு திரையுலகினர் இடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.